சார் சார் குட் மார்னிங் சார். சார் எம்ஃபில் கார்னு சொல்லி கால் பண்ணிங்க சார். நீங்கள் சர்வீஸ் பண்ண சொல்லியிருந்தீங்க. அதை இல்லை சார் விசிட்டிங் கார்டு சார். என்ன சார் வண்டி பண்ணு சார்? சார் ஆக்சுவலாக நாங்கள் லாங் டூர் போகிறோம். சரி கார் வந்து எங்களுக்கு வந்து ஒரு ஜென்ரல் சர்வீஸ் வேணும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணி பண்ணிடலாம் சார். பண்ணிடலாம். ஓகே சார். ஜென்ரல் செக்அப் பண்ணணும், வாஷிங் பண்ணணும். வாஷிங் பண்ணலாம் சார். ஓகே பண்ணிடலாம் சார். ஓகே சார் ஃபுல்லாக பண்ணிடலாம் சார். ஜென்ரல் செக்அப் பண்ணிடுறேன், வாஷிங் பண்ணிடுறேன் உங்கள் பைக்கில், பிரேக் செக்அப் பண்ணிடுறேன். சரிங்களா? சரி. ஏசி கூலிங் செக் பண்ணிக்கிறேன், பேட்டரியோட கண்டிஷன் செக் பண்ணிடுறேன். ஓகே சார். ஆயில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இந்த லெவல் செக் பண்ணுங்க சார். நார்மல் பண்ணால் கூட மினிமம் லெவல் மேக்ஸிமம் லெவல் சார். ஆயில் கண்டிஷன் நல்லா தான் சார் இருக்குது. ஓகே சார். பேட்டரி பார்க்கணும் சார். சரி சார். பேட்டரி பார்த்து நம்ம வந்து எவ்வளோ வோல்ட்டு பேர் காமிப்போம். பேட்டரி இதில் பேட்டரியோட கண்டிஷன் தெரியுமா சார் நமக்கு? பேட்டரி கண்டிஷன் வந்து எவ்வளோ வோல்ட் காமிச்சு பார்த்தீங்கன்னா 14.20 வருங்க. ஓகே சார். குட் கண்டிஷன் சார். சரி ஓகே. இது வந்து இந்த வோல்ட் வந்து உங்களுக்கு கம்மியாகும். கம்மியாச்சுன்னா நான் பேட்டரி வந்து ரீசார்ஜ் ஆகணும் இருக்கும். ஓகே சார். இதுதான் வந்து சரி சார். கண்டிஷன் குட் கண்டிஷன். ஓகே சார். நான் கேட்குறேன். இப்போ அடுத்து என்ன செக் பண்ண போகிறீங்க சார்? சார் ஏசி கூலிங் கண்டிஷன் செக் பண்ணுவோம் சார். சரிங்க சார். இது எதுக்குன்னா கூலிங் வந்து எப்படி உங்களுக்கு கூலிங் கேஸ் கம்மியாக இருக்குதா இல்லை வந்து உங்களுக்கு கூலிங் நிற்கல ஏசி லீக் ஆகுதுன்னு செக் பண்ணுறது. ஓ இந்த இதில் தெரிஞ்சிடும் நம்ம. தெரிஞ்சு சார். இது வந்து பெர்மிஷன் சொல்லுவோம். சரி கூலிங் கண்டிஷன் அப்படியே அப்டேட் பண்ணுவோம் உங்களுக்கு. இப்போ கேஸ் இது ஏசி ஆன் பண்ணட்டுமா? நான் ஆன் பண்ணுவோம் சார். பார்த்தீங்கன்னா வீட்டு உங்களுக்கு குறைஞ்சிட்டே வரும். குறைஞ்சிட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8-7 வந்தால் உங்களுக்கு நார்மல் கண்டிஷன் சார். சரிங்க சார். உங்களுக்கு வால்யூம் வந்து கம்மியாகிட்டே இருந்ததுன்னா உங்களுக்கு ஏசி கண்டிஷன் குட் கண்டிஷன் சார். ஓகே. ஃபைனலாக வந்து உங்களுக்கு 8 வரும். 8 வந்து இந்த இது எவ்வளோ சில்னஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி குறைஞ்சிடும். உங்களுக்கு டெம்பரேச்சர் அதிகமாக கூலிங் ஆகலை. ஏசி சில பேர் ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூரம் போகணும்.
ஏசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 வந்தாலும் உங்களுக்கு நார்மல் தான் சார். சரிங்க சார் இந்த ஏசி. ஓகே சார். உங்களுக்கு 8 பாயிண்ட் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25லேருந்து உங்களுக்கு அப்படியே கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிட்டு சார் 8.8 சம்திங் வந்துச்சு. ஓகே. ஏசி வந்து ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுது சார். ஓகே சார். நீங்கள் ஏசி கேஸ் எல்லாம் டாப் பண்ண தேவையில்ல, நல்ல கண்டிஷன். சரிங்களா? ஓகே சார். ஏசிக்கு கேஸ் கண்ட்ரோலில் இருக்குது எல்லாமே. சூப்பராக சார், ஃபஸ்ட் கிளாஸ் ஆகுது. ஓகே ஓகே, குட் சார். சார் வண்டி வெஹிக்கிள் வந்து வாஷ் பண்ண போகிறோம் சார். ஓகே சார். ஃபுல்லாக மண்ணை வீல் ஆட்சி ஃபுல்லாக வாஷ் பண்ண போகிறோம். என்ஜின் கம்பெனி வாஷ் பண்ண போகிறோம். பாடி சைஸில் வாஷ் பண்ண போகிறோம். அண்டர்சைஸில் ஃபுல்லாக வாஷ் பண்ணுவோம் சார். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபோம் வாஷ் பண்ணோம் சார். நார்மல் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோம் வாஷ் ஃபைனல் ஸ்டேஜ் பண்ணுவோம். இது நம்ம எல்லாரும் ப்ரீமியம் குவாலிட்டி தான் போடுறோம். ஆட்டோ வாஷிங் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் சார். சரிங்களா? ஓகே சார். மண்ணெல்லாம் ப்ரெஷர் வந்துருக்கு சார்.
இப்போ என்ன பண்ண போறீங்க சார்? சார் இப்போ எல்லாம் வாஷிங் பண்ணிட்டாங்க சார். ஓகே சார். இப்போ வந்து ஃபைனல் ஸ்டேஜ் சார். இது வந்து ஃபோம் வாஷ் சொல்லுவோம். சரி. ஃபோம் வாஷ்னா ஷைனிங்காக இருக்கும். நல்லா உங்களுக்கு பார்க்க நல்லா ஒரு லுக்காக இருக்கும். ஓகே சார். இப்போ தான் பண்ண போகிறோம். சரி சார், ஸ்டார்ட் பண்ணுங்க. சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணி முடிச்சோன்னே ஃபைனலாக ஸ்பெஷல் கலர் பண்ணிக்கணும். ஓகே சார். இது என்னத்துக்குன்னா உங்களுக்கு வந்து வாட்டர் ஈஸியாக ட்ரை பண்ணும். சரிங்க சார். ஃபோம் வாஷ் பண்ணால் டக்குனு கிளாஸ் பண்ணி ஈஸியாக இருக்கும். ஓகே. இப்போ அதான் பண்ணணும். சரி சார். பெருமெல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி சார். எவ்ரி டைம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா எதுவும் உங்களுக்கு இதாக வரும். ஃபங்கஸஸ்லாம் வராது. செஞ்சில் பொறுத்தவரைக்கும் நார்மலாக தான் சார் ப்ரெஷர் வாட்டர் வச்சுக்கணும். உங்களுக்கு போஸ்டில் எதுவும் அடிக்கலாம். ஏன்னா எலக்ட்ரிக்கல் ஒயரிங் ஆரம்பிச்சா நான் லைட்டாக தான் அடிக்கணும். ஸோ அது வந்து உங்களுக்கு போதுமானது. பரவாயில்ல, முதலோட சுத்தமாகிடுச்சு இன்ஜினு. ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டம் இருந்துச்சு. சார் வெஹிக்கிள் வந்து ஜென்ரேஷன் கூட பண்ணிட்டு சார் கம்ப்ளீட்டாக. ஓகே சார். வாஷிங் பண்ணிவிட்டேன். எப்படி சார் உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்க சார் வண்டி? வண்டி நம்ம ஓட்டி பார்த்தேன், நல்லா சூப்பராக இருக்குது. ஃபீலிங்ஸ் நல்லா பெட்டராக இருக்குது. முதல்ல விட இப்போ நல்லா இருக்குது சார். எம்பிஎல் கார்டு வந்து உங்களுக்கு கால் பண்ணி கேட்பாங்க. சரிங்க சார். ரேட்டிங் கொடுங்க சார். 10 மார்க். கண்டிப்பாக அவுட் ஆஃப் 10. தேங்க்யூ சார்.